Hi friends, வணக்கம். வெல்கம் டு நேச்சுரல் பஜ்ஜீஸ். பார்த்தீங்கன்னா நான் 2-3 வாரமாகவே நான் வீடியோஸே போடலை. வேலை ஒர்க்கு டைட்டு நிறைய இருந்தனால என்னால் அதிகமாக வீடியோஸை கொஞ்சம் கவனத்தை செலுத்த முடியல. என்னோடய பஜ்ஜீஸ்லாம் வந்து சிக்கன் எல்லாமே பெரியவங்க ஆகிட்டாங்க எல்லாருமே. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி என்னோடய பஜ்ஜீஸ்க்கு நான் என்ன போட்டிருக்கேன்னா புதினா தழை போட்டிருக்கேன். புதினா தழை போட்டோடனே அவங்க ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்றாங்க. புதினா தழை எதுக்கு நான் போடுறேன்னா, புதினா தழை வீக்லி 1 டைம் இல்லை 2 டைம் போட்டால் போதும். நம்ம நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க. அன்றைக்கி காலையில் அவங்க குளிக்கிற ஃபீல் அதுக்கு வரும், குளிக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணுவாங்க. பாருங்கள், இவங்கள பாருங்கள், நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா. அது சாப்பிட்ட உடனே அவங்களுக்கு ஒரு எனர்ஜி ஒன்று வரும். அந்த மாதிரி ஒரு எனர்ஜி இருக்கும் அவங்களுக்கு. நல்லா ஆக்டிவாகவும் இருப்பாங்க, ஜாலியாக ஃபீல் பண்ணுவாங்க. சரிங்களா, அதை பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் ஒரு ஹாப்பியாக இருக்கும். நம்ம பஜ்ஜீஸ்க்கு நல்லா ஆக்டிவாக இருக்குது, நல்லா சந்தோஷமாக இருக்குது அப்படின்ட்டு நம்ம மார்னிங் டைம் இது பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவோம். சரிங்களா, அதனால் புதினா மல்லி இது மாதிரி வீக்லி 2 டைம் கேப் விட்டு போட்டிங்கனாவே போதும், ரொம்ப போடணும் தேவையில்லை. நான் வந்து இந்த பஜ்ஜீஸை வந்து சரியான முறையில் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து எல்லாமே நேச்சுரலாக தான் போடுவேன், உங்களுக்கே தெரியும். இப்போ வரைக்கும் நான் நேச்சுரலாக தான் பண்ணிகிட்ருக்கேன் எல்லாமே. சரிங்களா, ஆண்டு புண்ணியத்தில் எல்லாமே எனக்கு நல்லபடியாக போயிட்டுருக்கு. எல்லா பாக்ஸ்லையும் எனக்கு வந்து எக் வச்சுருக்கு. எக் வச்சுட்டு 1-2 சிக்கு பொரிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்படி எனக்கு அந்த மாதிரி போயிட்டுருக்கு. இது இப்போ நான் இந்த பேரை உங்களுக்கு நான் காட்டவே இல்லை. இடையில இப்போ நான் ரீசெண்டாக வாங்கினது இந்த கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸ்கை ப்ளூ பார்த்திங்கன்னா அந்த பேர் எனக்கு ரொம்ப பிடிச்ச பேர். ப்ளூ கலர் இருக்குது பாருங்க மெயிலு, அந்த எல்லோ ஸ்பேங்கிளாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த இது வந்து ஃபீமேலு. இது ரொம்ப பிடிச்சி போய் நான் பேர் எடுத்தேன். இவங்க இன்னும் இப்போ வரைக்கும் வாங்கிட்டு வந்து 2 வாரம் ஆயிடுச்சு கரெக்டாக. நாளைக்கு வந்தால் 2 வாரம், சண்டே வந்தால். சரிங்களா, இன்னும் அவங்க பேர் ஆகலை. பேர் ஆகிறதுக்கு எப்படி 1 மந்த் ஆகும்னு நினைக்கிறேன். நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பேர் ஆச்சுன்னா இதோட சிக்கு எப்படி வரும்ன்ட்டு எனக்கு ரொம்ப எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. எனக்கு கலர் காம்பினேஷனே செம்மையாக இருக்குது. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். கலர் காம்பினேஷன் பாருங்கள், செம்ம கலரு. இதெல்லாம் வந்து எனக்கு கிடைக்கவே இல்லை, இந்த மாதிரி கலர்லாம் ரொம்ப ரேர். இந்த மாதிரி கலர்லாம் வர்றது ஆசைப்பட்டு எடுத்தது தான் அந்த கலரு. அதே மாதிரி இவங்களையும் நான் புதுசாக ஒரு பேர் பண்ணியிருக்கேன். கீழே இவங்களும் பேர் ஆகிட்டாங்கன்னா இவங்களோட கலர் காம்பினேஷனும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு தான். அந்த க்ரீன் பார்த்திங்களா, க்ரீன் அண்டு ப்ளூ மிக்சிங் ஆகி ஒரு மாதிரி இருக்குது கலரு, அந்த மெயில். இது ஃபீமேல். இந்த க்ரீனு லைட் க்ரீன் வந்து இது ஃபீமேலு. இவங்களுக்கு கலர் காம்பினேஷன் இவங்களுக்கு நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். இது நல்ல ஒரு பேராக இருக்கும்னு நினைக்கிறேன். இவங்க என்ன பண்ணுறாங்க, இது வந்து சிக்குங்க பெருசாகிருச்சு. இதுலேருந்து ஒரு 3 சிக்கு எடுத்து நான் பெரிய கேஜியில் போட்டுட்டேன். இவங்கள மட்டும் எடுத்து வெளியே விடணும். இவங்களும் பெருசாகிட்டாங்க. இவங்க ஒரு பேர் மட்டும்தான் அந்த நான் பழைய பாக்ஸில் வச்சுருக்கேன். நான் எல்லாத்தையும் எடுத்து வெளியே விட்டுட்டேன். எல்லாத்துக்கும் இன்றைக்கி மார்னிங் புதினா தான் போட்டிருக்கேன். புதினா போடுறதுனால அவங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி வருது. அவங்க நல்லா ஒரு ஆக்டிவாக ஃபீல் பண்ணுறாங்க. ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். அங்கே பாருங்கள், ஒரு இடத்துல உட்கார மாட்டாங்க, அங்கேயும் ஆடிக்கிட்டு ஓவர் சேட்டை. ஆமாம், இப்போ இன்றைக்கி இந்த தடவை எனக்கு சிக்கு பொரிச்சதில் 3மே பாருங்கள் எல்லோ ரெட் ஐ வந்திருக்கு. எனக்கு ஆல்பினோ சொல்லுவாங்க இல்லையா, அந்த அது எனக்கு ஸ்டார்டிங்லலாம் ஒயிட் ரெட் ஐ வந்துட்டு இருந்தது. இப்போ 3மே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எல்லோ ரெட் ஐ வந்திருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது பார்க்கும்போது. நார்மல் பஜ்ஜீஸ்லேருந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு வெரைட்டி கிடைக்கிதுங்கும் போது எனக்கு லக்கு தான். சரிங்களா, எனக்கு நல்லா இருக்குது பார்க்கும்போதே பாருங்கள், செம்மையாக இருக்குது.
லைட்டாக இந்த எல்லோவில் பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த ரெக்கையில் மட்டும் இந்த ஒயிட் மிக்ஸ் ஆகிருக்கு. பார்க்க நல்லா இருக்குது. இவங்க கீழே இருக்கவங்களும் பாருங்கள், அந்த புதினா சாப்பிட்ருக்காங்க. அவங்களும் எல்லோ ரெட் ஐ தான், ஆல்பினோ தான். பார்க்க நல்லா இருக்காங்க. நீங்கள் இது மாதிரி பேரை வந்து நீங்கள் எப்படி செட் பண்ணணுங்கிறது ஒரு ஐடியா இருக்குங்க. பேரை நம்ம எடுத்த உடனே ஏதோ ஒரு பேர்னு தூக்கி போட முடியாது, சரிங்களா? அதை நம்ம பார்க்கணும். நம்ம கலர் டிஃப்ரெண்ட்டாகவும் மேட்சிங் விடணும். ப்ளஸ் இந்த மாதிரி குரூப் பீடிங்கில் ஃபஸ்ட் நம்ம போடணும். இந்த குரூப் பீடிங்கில் போட்டுட்டு இதுலேருந்து நமக்கு அவங்களே செலக்ட் பண்ணுவாங்க ஒரு பேர். அப்போ அவங்கள மட்டும் நம்ம செலக்ட் பண்ணி தனியாக தூக்கிட்டோம்னா அவங்க நல்ல ஒரு பேரிங்காக இருப்பாங்க, சரிங்களா? நான் அப்படி தான் இதில் தான் ஃபுல்லாக வாங்கினது எல்லாமே இதில் விட்டுருவேன். அவங்க இதுக்குள்ளே இருந்து ஏதோ ஒரு பேரை செலக்ட் பண்ணி வெளியே வராங்களோ அந்த பேரை மட்டும் எடுத்து தனியாக செப்பரேட் பண்ணிடுவேன். அப்படி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். அப்படி தான் பண்ணணும். நிறைய பேர் அப்படி தான் பண்ணுறாங்க. அப்படி தான் பண்ணணும். பண்ணால் கரெக்டாக இருக்கும் லைஃப்லாம். அவங்க இருக்கிற வரைக்கும் பேரிங்காக நல்லா ஒரு ஒற்றுமையாக இருப்பாங்க. இந்த மேலே இருக்கிற பார்த்திங்களா, இந்த பேர் எல்லாமே அப்படி தான் நான் விட்டது. எல்லாமே பெரிய கேஜிலேருந்து எடுத்து விட்டது தான். இவங்க நெக்ஸ்ட் பாக்ஸுக்குள்ளேயே மெயிலெலாம் போயிட்டு வருவாங்க. அந்த ஃபீமேல் அலோவ் பண்ணும், சரிங்களா? ஃபீமேலு அலோவ் பண்ணும். நெக்ஸ்ட்டு பாக்ஸுக்குள்ளே போயிட்டு வர்றதுக்கு ஃபீமேல் அலோவ் பண்ணும். அந்த மாதிரி பேர் அவங்களுக்கு அமைச்சுன்னு வச்சிங்களேன், அது செம்ம பேர். அந்த மாதிரி பேர்லாம் கொடுத்துடாதீங்க. இப்போ என்கிட்ட இருக்க இந்த மேலே இருக்க அந்த 4 பேருமே 4 இன்னொன்று ப்ளஸ் இந்த கேஜியில் ஒன்று இருக்குது, பெரிய கேஜியில் ஒன்று இருக்குது, 5 பேருமே செம்ம பேர். நெக்ஸ்ட் பாக்ஸ்குள்ளே உள்ளே போயிட்டே வருவாங்க. மெயிலெலாம் உட்காந்து அவங்க 2 பேருமே ரிலாக்ஸ் பண்ணுவாங்க. எக்கு பொரிச்சிருந்தாலும் சரி, இல்லை சிக்கு பொரிச்சிருந்தாலும் சரி, அந்த மாதிரி டயத்தில் பார்த்திங்கன்னா உள்ளே போயிட்டே வருவாங்க. ஃபீமேல் ஒன்றும் பண்ணாதுங்க. அது நல்ல ஒரு காம்பினேஷன் பேர். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, என்னுடைய குட்டீஸ் இங்கே இருக்காங்க பாருங்கள், ஃபின்ச்சஸ். இவங்க ஜாலியாக இருக்கிறாங்க. இவங்கள நான் சரியான முறையில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்காங்க, நல்லா ஆக்டிவாக தான் இருக்கிறாங்க. சாப்பிட்டுக்கிறாங்க, கொடுக்குறது சாப்பிட்டுக்கிறாங்க. இன்னொன்று இவங்களுக்கு எல்லாமே நைஸாக பண்ணி போடணும். இப்போ ஒரு பச்சை பயிறு ஊற வச்சு போடலுங்கிறதுமே நைஸாக அரைச்சி தான் வைக்கணும் இவங்களுக்கு. அதே மாதிரி வேறு எது வச்சாலுமே இவங்களுக்கு கொஞ்சம் நைஸாக வைக்கணும். ஏன்னா இவங்க அந்த லோ பேர்ட்ஸ் மாதிரி பஜ்ஜீஸ் மாதிரி கொறித்து சாப்பிட மாட்டாங்க. ஆமாம், பஜ்ஜீஸ்னால் எதை இப்படி போட்டாலுமே கொறித்து சாப்பிட்ருவாங்க. ஆனால் இவங்க அப்படி கிடையாது. இவங்களுக்கு கொஞ்சம் நைஸாக வைக்கணும். நைஸாக அரைச்சி வைக்கணும். இல்லை கையில் நசுக்கினாலும் சரி, எதையாச்சும் ஒரு குச்சியில் வச்சு நசுக்கி நம்ம வச்சாலும் சரி, அந்த மாதிரி தான் இருக்கணும். நான் எல்லாமே இந்த மாதிரி கப்பையில் தான் வைப்பேன். இந்த மண்பானை இருக்குது, சட்டி மூடி, இதில் தான் நான் வைப்பேன். இந்த மாதிரி பச்சை பயிருங்க இதெல்லாம் ஊற வச்சுருந்த பயிருங்களாம் போட்டால் நான் அப்படி தான் வைப்பேன். இன்றைக்கி நான் கோதுமையை ஊற வச்சு வச்சுருக்கேன். தண்ணியிலேருந்து கொஞ்சம் நேரம் பார்த்து இந்த கோதுமையை போட்டுருவேன், ஊற வச்ச கோதுமை, சரிங்களா? ஆனால் இவங்களுக்கு போட மாட்டேன். ஆனால் இவங்க நான் 3-4 டைம் வச்சு பார்த்துட்டேன், சாப்பிட மாட்டேங்கிறாங்க. கோதுமை லைட்டாக டேஸ்ட் பார்த்துட்டு விட்டுறாங்க. பச்சை பயிர் நல்லா சாப்பிட்றாங்க, ஊற வச்ச பச்சை பயிர் போட்டால் சாப்பிட்றாங்க. மல்லி புதினா நல்லா சாப்பிட்றாங்க. மேக்ஸிமம் தினை அது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பஜ்ஜீஸை பற்றி உங்களுக்கு நான் போட்டிருக்கேன் வீடியோ. இதில் எதுவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னோடய சப்ஸ்கிரைப் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் என்னோடய சேனல் கொஞ்சமாவது மேலே வரும். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையான்னு எனக்கு தெரியல. என்கிட்ட இருக்க பட்ஜெட்ஸை நான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போடுறேன், சரிங்களா? இந்த பட்ஜெட்ஸ் பார்த்தீங்களா, இவங்க தான் ஹேண்டிகேப்டு. ஒரு கால் இல்லை, சிக்காக இருக்கும் போது எலி காலுக்கு அடிச்சிருச்சு. ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன். ஆனால் அப்போ இருந்தால் இப்போ வரைக்கும் விடணும்னு மனசில், யாரும் கொடுக்கணும்னு மனசு இல்லை. இது வச்சு அப்படியே நான் பார்த்துட்ருக்கேன். இவங்களுக்கு ஒரு பேரை செட் பண்ணி விட்டேன், ஒரு மெயிலையும் போட்டேன். பேரிங்காக இருக்காங்க. இவங்களுக்குள்ள ஒரு ப்ரீடிங் வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஹேண்டிகேப்டு விடுறதுக்கு எனக்கு மனசு இல்லை. நல்ல ஒரு பேர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க, சரிங்களா? நீங்கள் பெல்லை அமுக்குனா தான் எனக்கு
என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறையா ஆக முடியும். என்னோடய சேனல்ஸ், என்னோடய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பார்க்க முடியும். அதனால் மறக்காமல் பெல் பட்டனை அமைக்கிடுங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே பாய்.